ஃப்ரெண்ட்ஸ் 3 மினிட்ஸில் டக்குன்னு எப்படி பாப்கார்ன் பண்ணலான்னு பார்க்கலாமா? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு Pauline vlogs. இன்றைக்கி நம்ம எப்படி பாப்கார்ன் பண்ண போகிறோம்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு Orville Redenbachar பாப்கார்ன் எடுக்கலாம். ஆக்சுவலி நாங்கள் அதான் சூஸ் பண்ணியிருக்கணும். நம்ம ஃபஸ்ட்டு மைக்ரோவேவ் ப்ரீ ஹீட் பண்ணிட்டு அதை உள்ளே வைக்கிறோம். 2 மினிட்ஸ்க்கு நீங்கள் வைங்க. நாங்கள் ஃபஸ்ட்டு ட்ரையல் இதான் ஃபஸ்ட் டைம் பண்ணுறதுனால நாங்கள் 1 மினிட்க்கு வச்சுருக்கோம். அந்த சவுண்டை கேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே நல்லாயிருக்கும். என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரடி முஞ்சனுக்கு. நாங்கள் 1 மினிட் வச்சோம், ஏன்னா நாங்கள் ஃபஸ்ட் டைம் பண்ணுறதுனால தெரியல. பார்ப்போம் எப்படி இருக்குதுன்னு. முடிய போகுது. அதான் 4 3 2 1 முடிஞ்சிச்சு. ஒழுங்காக வரலை, திரும்பியும் ட்ரை பண்ண போகிறோம். இந்த தடவை நாங்கள் 2 மினிட்ஸ் வச்சா வரோம். அப்போது குக் ஆயிடுச்சுன்னா நீங்கள் மோஸ்ட்லி 3 மினிட்ஸ்னால் வைக்கணும். வாங்க பார்க்கலாம். இப்போ ஓப்பன் பண்ண போகிறோம். ஓப்பன் பண்ணால் பாருங்கள், இங்கே நல்லா புஷ்ஷுன்னு ஆயிடுச்சு. நீங்கள் மோஸ்ட்லி 3 மினிட்ஸ்க்கு தான் வைக்கணும். இது பார்த்து பண்ணணும், ஏன்னா இதில் ஹாட் ஆயில் இருக்குது. பாருங்கள், நல்லா இருக்குது புஷ்ஷுன்னு. இப்போ வாங்க நம்ம இதை ஓப்பன் பண்ணலாம். எப்படி இருக்கோ தெரியலை. இது ஒன்லி ரியல் இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சுனா பண்ணது. இது நோ கெமிக்கல்ஸ். வந்துருச்சு பாப்கார்ன். பார்க்க வாய் உருகதான் இருக்குது. நல்லா இருக்குது ஸ்மெல்லே. இந்த ஐயா ஸ்மெல்லு பிடிக்குதே. வாங்க இப்போ ஒரு பவுலில் ஒரு மாற்றலாம். அப்படியே டிவி பார்த்துட்டு சாப்பிட்டா ஒரு தனி சுகம்பா. அப்படியே சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலான்னு போல இருக்குது. சாப்பிட்டோன்னா வயிறுக்குன்னு ஆகும். நீங்களும் இந்த பாப்கார்ன் உங்களோட வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். 3 மினிட்ஸில் சூப்பராக வந்துடும். எங்களை மாதிரி டெஸ்ட் பண்ணிங்கன்னா டைமான எடுக்கும். ஸோ பாப்கார்ன் நல்லா இருந்துச்சு, நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். அப்படியே சிட் பேக், ரிலாக்ஸ், என்ஜாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே கமெண்ட்டில் போடுங்க நீங்கள் இந்த ஆர்வில் ரெடென்பச்சர் பாப்கார்ன் ட்ரை பண்ணியிருக்கீங்களான்னு. டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். டாட்டா. அடடா, இது சொல்ல மறந்துட்டேனே. இந்த Pauline சேனல் உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதை மட்டும் மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் ஆல் பட்டனோ கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ. டாட்டா, குட் பை. See you next time. நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை பார்க்கலாம். டாட்டா.